Hi everyone, welcome to Mrk Mototronix. கஸ்டமர் இப்போ வந்து இந்த ஸ்விஃப்ட் டிசைர் வந்து சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து இந்த மாடல் டைப் வந்து வண்டி புது வண்டி கிடைக்கிறது இல்லை. ஸோ வந்து இதை நீங்கள் புது வண்டியை எனக்கு ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா, கலர் சேஞ்ச் பண்ணி நான் எடுக்கும்போது வந்து நியூ வெஹிக்கிள் டெலிவரி எடுக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம் சார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதோட ஒர்க்கை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பிஃபோரே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆஃப்டர் நீங்கள் நம்ம ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.